ஹலோ ஆல், இன்றைக்கி இந்த அகரோவோட ஹேர் ட்ரையர் தான் நான் வந்து பார்க்க போகிறேன். நான் மெயினாக எதுக்காக வாங்கினேன் அப்படின்னா இந்த டிஃப்யூசருக்காக தான். இது வந்துட்டு கேர்லி ஹேர்க்கெலாம் வந்துட்டு ரொம்பவே சூட் ஆகும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ட்ரையர் பேக்கை இப்படி தான் இருக்குது. இதை நான் வாங்கியே வந்துட்டு கிட்டத்தட்ட 1 இயர் ஆக போகுது. இப்போ தான் நான் எடுத்து யூஸ் பண்ண போகிறேன். இதுக்கு வந்துட்டு 2 செட்டிங்ஸ் அண்ட் 3 டெம்பரேச்சர் மோட் வந்து கொடுத்துருந்தாங்க. இதை ஃபஸ்ட்டு நான் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதோட கேபிள் வந்துட்டு ரொம்ப லென்த்தாகவே இருந்தது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அண்ட் மெயினாக இதில் 2 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று கூலிங் அண்ட் இன்னொன்று ஹீட். இது ரெண்டுத்தையுமே வந்துட்டு நம்ம டெம்பரேச்சர் மாற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹேர் ட்ரையரில் டிஃப்யூசர் வச்சு ஹேரை ஹீட் பண்ணுறப்போ எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தாலும் ட்ரை பண்ணால் ரிசல்ட் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. ஒரு 50% என்னோட ஹேர் வந்துட்டு நான் இந்த ட்ரையரில் ட்ரை பண்ணிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் நார்மலாகவே என்னோட ஹேரை வந்துட்டு ட்ரை ஆக்க விட்டுட்டேன் வெயிலில். ஏன்னா நம்ம ஸ்கேல்புக்கு ரொம்ப ஹீட் கொடுத்தோம்னா ஹேர் ஃபால் ரொம்பவே ஆகும். அண்ட் இந்த ப்ராடக்டோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். ப்ரைஸ் வந்துட்டு 1299. இந்த ப்ராடக்ட் எனக்கு ஓகேஷாக தான். இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்க பிடிக்குன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.